கிறிஸ்துவுக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இறப்பின் சிறப்புகள் என்னும் விவிலிய தொடரில் இன்று இறப்பு கடவுளோடு ஒப்புரவாவதற்கான ஒரு வாய்ப்பு என்னும் தலைப்பில் ஒரு இறை செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எப்பொழுதெல்லாம் மக்கள் இறப்பை சந்திக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் கடவுள் நம்பிக்கையை அதிகரிக்கின்றது. எடுத்துக்காட்டாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அனைவரும் கடவுளிடம் மன்றாடினார்கள், கடவுளை நோக்கி தங்களுடைய இதயத்தை எழுப்பினார்கள். இயற்கை சீற்றங்கள், பெரிய வாழ்வின் சிக்கல்கள் வருகின்ற பொழுதெல்லாம் மக்கள் கடவுளிடம் திரும்பி வருகிறார்கள். எனவே இறப்பு என்பதும் கடவுளிடம் ஒப்புரவாவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. 2 அரசர்கள் நூல் 20ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையில் நாம் இப்படி வாசிக்கின்றோம். அரசன் எசேக்கியா நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். அப்போது இறைவாக்கினர் எசாயா அவரிடம் வந்து சொல்கிறார், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவில் நின்று பிழைக்க மாட்டீர். நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும். ஆகவே சில வேளைகளில் எதிர்பாராமல் இறப்பு வருகிறது, சில வேளைகளில் எதிர்பார்த்த இறப்பு வருகிறது. வயது முதிர்ந்தவர்கள் வயது முதிர அவர்கள் சாவை எதிர்கொண்டு இருக்கிறார்கள். சில நோய்கள், சில வேளைகளில் இறக்கப் போகிறோம் என்பது அவர்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். ஆகவே நீர் உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று எசாயா இறைவாக்கினர் கூறுகிறார். அப்படியானால் நீர் கடவுளோடு ஒப்புரவாகும். ஆகவே எசேக்கியா அரசன் சுவர் பக்கமாக திரும்பி கடவுளை நோக்கி கண்ணீர் விட்டு அழுகிறார் என்று நாம் தொடர்ந்து வாசிக்கின்றோம். ஆகவே இறப்பு என்பது கடவுளோடு ஒப்புரவாவதற்கும் பிறரோடு ஒப்புரவாவதற்கும் ஒரு வாய்ப்பை தருகின்றது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. எதிர்பாராத விதமாக பலர் இறந்து போகிறார்கள். இருப்பினும் ஒரு சிலர் அந்த வாய்ப்பை பெறுகின்றார்கள். நாமும் எப்பொழுது இறப்போம் என்று நமக்கு தெரியாது. எனவே எப்பொழுதும் நாம் அதற்காக தயாராக இருக்க வேண்டும். இறைவனோடும் பிறரோடும் நாம் ஒப்புரவாக வேண்டும். அதற்காக மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, நாங்கள் எப்பொழுது இறப்போம் என்று எங்களுக்கு தெரியாது. எனவே எப்போதும் நாங்கள் தயாராக இருக்கவும் உம்மோடும் பிறரோடும் ஒப்புரவாகவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.